கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கி காலையில் நான் 4:30க்கு எழுந்து இந்த பாட்டை எழுதியிருக்கேன். இது ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கும். ஒவ்வொருத்தருமே இந்த பாட்டை நீங்கள் பாடி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். எல்லாருமே பாவம் செய்திருக்கிறோம்ல, பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக இருக்கிறோம். பாவத்தை உணர்ந்து நாம் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது ஆண்டவர் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த பாட்டை நீங்களும் கேட்டு பாருங்கள். மன்னித்து விடுங்கப்பா ஏசப்பா, மன்னித்து விடுங்க, பாவியாக என்னை நீர் மன்னித்து விடுங்க. மன்னித்து விடுங்க ஏசப்பா, மன்னித்து விடுங்க, பாவியாக என்னை நீர் மன்னித்து விடுங்க. மனக்கசந்து மன்னிப்பு நான் கேட்கிறேனப்பா, மனமிறங்கி என்னை நீர் மன்னித்து விடுங்கப்பா. மனக்கசந்து மன்னிப்பு நான் கேட்கிறேனப்பா, மனமிறங்கி என்னை நீர் மன்னித்து விடுங்கப்பா. மன்னித்து விடுங்கப்பா ஏசப்பா, மன்னித்து விடுங்கப்பா, பாவியாக என்னை நீர் மன்னித்து விடுங்கப்பா. பாவம் செய்யாத வாழ்க்கை வாழ கத்துக்கிறப்பா, என் கூட இருந்து என்னை நீர் வழி நடத்துங்கப்பா. பாவம் செய்யாத வாழ்க்கை வாழ கத்துக்கிறப்பா, என் கூட இருந்து என்னை நீர் வழி நடத்துங்கப்பா. வழி நடத்துங்கப்பா ஏசப்பா, வழி நடத்துங்கப்பா. பரிசுத்தமாய் வாழும் வரைக்கும் வழி நடத்துங்கப்பா. வழி நடத்துங்கப்பா ஏசப்பா, வழி நடத்துங்கப்பா. பரிசுத்தமாய் வாழும் வரைக்கும் வழி நடத்துங்கப்பா. நன்றி.